ஓகே, ஹலோ ஆல். வெல்கம் டு another வீடியோ. இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த ஹெச்பி லேப்டாப் தான். இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஹார்ட் டிஸ்க் தான் இருக்குது. அதனால் ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ டைம் செக் பண்ணிடலாம் அதையும் ஆன் பண்ணுறேன். ஓகே, ஆன் ஆகுது. டிஸ்பிளே வருது. இங்கே எதுவும் நான் எடிட் பண்ணல. எல்சி எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. ஓகே, விண்டோஸ் 11 இருக்குது. விண்டோஸ் 11 இன்ச்சஸ்ஸு ஓகே தான். இந்த கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது எல்சி. என்ன பண்ணலான்னு இன்னும் ஆன் ஆகுது. ஓகே, வந்து i3 ப்ராசஸர். i3 பார்ப்போம். லோட் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகே, இப்போ தான் வருது. ஸோ அரவுண்ட் ஒரு எவ்வளோ நிமிஷம், ஒரு 1 மினிட் கிட்ட எடுத்துக்குது. ஓகே, இந்த கண்டிஷன் உள்ள பாஸ்வேர்ட் இருக்கா ப்ரெஸ் பண்ணிட்டேன். இன்னும் இது வரவே இல்லை. ஓகே, வந்துருச்சு. பின் இருக்குது. பின் நமக்கு தெரியாது. ஓகே, இனிமேல் நம்ம வந்து இந்த ஹார்ட் டிஸ்க்கை வந்து இங்கே இருக்கிற இந்த டிவிடி கேடிக்கு பதிலாக ஹார்ட் டிஸ்க் எடுத்து போட்டுட்டு உள்ள ஹார்ட் டிஸ்க் இருக்கிற பிளேஸில் வந்து வேற ஒரு எஸ்எஸ்டி இருக்குது. நம்ம டொசிபா லேப்டாப் ஆல்ரெடி ரிப்பேர் பண்ணோம்ல, அந்த லேப்டாப்பில் இருக்கிற எஸ்எஸ்டி எடுத்து இதில் போடணும். ஸோ தட் ஒரு சேட்டா எஸ்எஸ்டி அப்புறம் டிவிடி ரைட்டருக்கு பதிலாக ஹார்ட் டிஸ்க் வந்து 1 TB. ஸோ அந்த கான்ஃபிகரேஷன் இருக்கும். இது ஆக்சுவலாக செக் பண்ணதில் இண்டிவிஜுவலாக NVMe எஸ்எஸ்டியும் போட முடியும். பட் இப்போ இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 5000 கிட்ட வருது ஒரு 240 GB எஸ்எஸ்டியே. ஸோ அதுக்கு ஒர்த்து கிடையாது. என்ன யூஸ் பண்ண போகிறாங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு, சும்மா காலேஜ் ஸ்டடி பர்பஸ்க்கு தான். ஸோ அதுக்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணுறது ஒர்த்து கிடையாது என்ன கேட்டால். ஷட் டவுன் கொடுத்துட்டேன். லோட் ஆகிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி வேணால் நம்ம அந்த எஸ்எஸ்டி குவாலிட்டி எடுத்தலாம் டொசிபோல இருந்து. ஸோ இது வச்சுட்டு டொசிபா எடுக்கிறோம். இந்த டொசிபா ஸோ இந்த மாடல் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அதே மாதிரி அதில் ரேம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்த்தோம். அதில் ஆல்ரெடி 8 GB இருக்குது, ஒரு ஸ்லாட்டில் இருக்குது. இன்னொரு ஸ்லாட் இருக்குது, வேணா அப்கிரேட் பண்ணிக்கலாம். ரேமு பார்த்தீங்கன்னா 8 GB, DDR4 ரேம் வந்து ஆல்மோஸ்ட்டு 5000 வருது. ஸோ 5000 ருபீஸ்க்கு போட்டு அகைன் அது இருந்தாலும் ஒர்த்து கிடையாது என்ன கேட்டால். கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணுங்கிற சுச்சுவேஷனில் பண்ணால் ஓகே. பட்டு இப்போ இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இவ்வளோ நம்ம செலவு பண்ணுறது, அதுவும் i3 10th gen கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 6 இயர்ஸ்ன்னு நினைக்கிறேன் ஓல்டு லேப்டாப்பு. ஸோ அதுக்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணுறது ஒர்த்து கிடையாது. குயிக்காக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த எஸ்எஸ்டி மட்டும் மாற்றினால போதும். இன்னும் டிவிடி கேடி வாங்கலை. ஸோ அது ஆர்டர் போடணும். போட்டுட்டு அதே மாட்டிடலாம். அது பெரிய விஷயம் இல்லை. அது ஜஸ்ட் நம்ம வெளியே இருந்தே மாட்டிடலாம். நம்ம அது உள்ள லேப்டாப் ஓப்பன் பண்ணி உள்ளே இது பண்ணணும் இல்லை. ஜஸ்ட் நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். ஜஸ்ட் அந்த டிவிடி கழட்டி இதில் வந்து எஸ்எஸ்டி வரும். ஸோ எஸ்எஸ்டி போட்டு 4 பக்கம் ஸ்க்ரூ இருக்கும். ஸ்க்ரூ போட்டு எடுத்து ஃபிட் பண்ணிவிட்டு இங்கே நட்டு போட்டால் முடிஞ்சுச்சு. சரி, ஸ்க்ரூ போட்டால் முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான். அப்புறம் இதில் இருந்த ரேம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரேம் எடுத்து அதில் போடலான்னு பார்த்தோம். பட் இதுலேருந்து வந்து DDR3 ரேம். ஸோ இது வந்து அதில் போட முடியாது. இருக்கிற SSD எடுத்துலாம் வெளியே. பேட்டரி நமக்கு கிடையாது. ஸோ டேரெக்டாக மூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா DDR3 ரேம் தான் இருக்குது. அவ்வளோதான். திருப்பியும் ஃபிட் பண்ணிடலாம். அதை இதில் வேறு எதுவும் பண்ணுறக்கில்ல. ஒரு 2 மினிட்ஸ் ஸ்க்ரூ மட்டும் போட்டுடுறேன். ஓகே, லேப்டாப்பை ஸ்க்ரூலாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம HP லேப்டாப் எடுத்துடலாம். SSD மாத்திரக்கு HP லேப்டாப் ஓகே தான். ஓகே, இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த கேடி போடும்போது இது ரொம்ப முக்கியம். இந்த ஸ்ப்ளிட் ஆனது வந்து டுவர்ட்ஸ் கீழே இருக்க மாதிரி போடணும். ஓகே, இதுக்கு அடியிலையும் ஸ்க்ரூஸ் இருக்கும். இது முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி எடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து பெருசாகாமல் இருக்கும். இப்படியே மேலே வச்சு எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் என்ன ஆகும்னா, இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாகிடும் பிளாஸ்டிக்குங்கனால. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம்னா, இந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு அந்த எக்ஸ்டெண்ட் ஆகாது. ஓகே, லேப்டாப் இஸ் ஓப்பன். அந்த அளவுக்கு தூசு இல்லை, பட்டு தூசு இருக்குது. கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூசாக இருக்குன்னு. ஸோ இவ்வளோ தூசெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கும். ஸோ க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு போகிறப்போ கண்டிப்பாக 7 இயர்ஸ் கிட்ட ஆச்சு. தெர்மல் பேஸ்ட் மாற்றிடலாம். ஓகே, க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேட்ரி ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக SSD சேஞ்ச் பண்ணிடலாம். பேட்ரி ஆக்சுவலாக நல்லா இருக்குது, இன்னும் அந்தளவு உப்பலை. ஓகே, இந்த பேட்டரியோட மாடல் HD03XL. ஸோ யாராவது இந்த மாடலுக்குள்ள பேட்டரி ஷிப் பண்ணுறீங்கன்னா இந்த பேட்டரி தான் இருக்குது. அப்புறம் இதில் SSD போடுறதுக்கு இங்கே ஸ்லாட் இருக்குது. இப்போ இருக்கிற விலைவாசிக்கு போட முடியாது கண்டிப்பாக நம்மளால். ஓகே, இப்போது ஹார்ட் டிஸ்க் கழட்டிடலாம். ஹார்ட் டிஸ்க் ரிமூவ் பண்ணியாச்சு. 1 TB ஹார்ட் டிஸ்க், SSD. ஸோ இப்படி ஃபிட் பண்ணணும். இங்கே இப்படி வரும். வேறு ஏதாவது பண்ணுமா? இது இன்னும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பூஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம தெர்மல் பேஸ்ட் வந்து மாற்றுறோம். எவ்வளோ காஞ்சிருக்குன்னு தெரியல, செக் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூசு இருக்குன்னு. பெருசாக இல்லை, பட்டு தூசு இருக்குது. ஓகே, ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் காஞ்சி போய் கிடக்கு. ஸோ இப்படி வந்து இது எப்படி வந்து எஃபெக்டிவாக கண்டக்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கும். தெர்மல் பேஸ்ட்டு மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தெர்மல் பேஸ்ட்டை மாற்றிடலாம். நம்ம தெர்மல் பேஸ்ட் இதுதான். இது போடுறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். ஓகே, தெர்மல் பேஸ்ட் முடிஞ்சது. ஃபேன் க்ளீன் பண்ணி மாட்டியாச்சு.
வேறு என்ன பண்ணணும்? ரேம் கடையில் புதுசு இருக்கா? லைட்டாக இருக்கு. வேறு இதில் ஓகே பயாஸ் பேட்ரி இல்லை. ஸோ நமக்கு அதை பற்றின கவலை இல்லை. பயாஸ் பேட்டரிக்கு பதிலாக தான் இன்டர்னல் பேட்டரி இருக்கு. இப்போ பேட்டரி மாட்டிடலாம். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை மாட்டுறக்கு. ஒரு டைம் ஆனால் தான் செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபிட் பண்ணிடலாம். ஆன் பண்ணுறேன். பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன், வேலை செய்யலை. எக்ஸ்டர்னல் பவர் கொடுத்தா தான் வேலை செய்யணும்னு தெரில. சார்ஜர் கனெக்ட் பண்ணுறேன். சார்ஜிங் லைட் தெரியுது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இப்போ ஆன் ஆகுது. ஓகே, இப்போ சார்ஜர் கனெக்ட் பண்ணால் தான் ஆன் ஆகுமா என்னமோ தெரியல. ஸோ ஓகே, ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணுறதுனால, அதாவது பேட்ரி கழட்டிட்டு போட்டுட்டு ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்ப்பேன் எவ்வளோ நேரம். ஒன்றுமே வரல. ஆல்மோஸ்ட் 2 minutes வெயிட் பண்ணுறேன், ஆகலை. திருப்பி ஷட் டவுன் பண்ணிட்டு ஆன் பண்ணுறேன். ஷட் டவுன் ஆயிடுச்சு. ஆன் பண்ணுறேன், ஆன் ஆயிடுச்சு. லைட்டு இந்த சைடில் இருக்குது, இதுதான் ஆன் ஆகுது. பட் இன்னும் பிக்சர் வரல. கேப்ஸ்லாக் வேலை செய்யலை. இப்போ இன்னும் விண்டோஸ்குள்ளே போகலன்னு அர்த்தம். ஏன் வேலை செய்யலை? பண்ணவே இல்லையே. சரி, இப்போ நான் ரேம் ஒரு டைம் க்ளீன் பண்ணி போட்டு பார்க்குறேன். பேட்ரி இருக்குது, பரவாயில்ல. ஓகே, பக்கத்து ஸ்லாட்டில் போட்டிருக்கேன். பண்ணுறேன். லேப்டாப் ஆன் ஆகுது, லைட் எரியுது. வேலை செய்யலை. ஓகே, வந்துருச்சு. ரேம் தான் இஷ்யூன்னு தெரில. ஆல்ரெடி அந்த டொசிவோவில் இருந்த விண்டோஸ் அப்படியே எடுத்து போட்டிருக்கேன், வேறு எதுவும் சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் நம்ம சேஞ்ச் பண்ணாலே இந்த லேப்டாப்புக்கு தகுந்த மாதிரி இது அடாப்ட் ஆகி இந்த மாதிரி கெட்டிங் அப்கிரேட் வந்துட்டு அப்கிரேட் ஆகிக்கும். அது ஹெச்பிக்காக அங்கேருந்த ஃபைல்ஸ் அப்படியே இங்கே இருக்கும், டொசிபா ரிலேட்டட் ஃபைல்ஸ். ஏன்னா ஹார்ட் டிஸ்க் எதுவும் சேஞ்ச் லைக் டெலிட் பண்ணாதனால அப்படியே இருக்கும். அங்கேருந்து அந்த ஃபைல்ஸ் அப்படியே இங்கே இருக்கும். இன்சுலைஸ் ஆகிட்டுருக்கு வேறு லேப்டாப்பில் போட்டனால. ஓகே, விண்டோஸ் அப்டேட். ஓகே, லேப்டாப் வேலை செய்யுது. 100% யூட்டிலைசேஷன். எஸ்டியும் டேட் ஆயிடுச்சு. ஓகே, ஃபைன். ஷட் டவுன் பண்ணிடலாம். ஷட் டவுன் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஸ்லாட்டில் எடுத்து போட்டு பார்க்கலாம். ஸ்லாட் அதை இஷ்யூ என்னன்னு தெரிஞ்சிடும். பக்கத்து ஸ்லாட்டில் போட்டேன். திருப்பி லேப்டாப் ஆன் பண்ணுறேன், ஆன் ஆயிடுச்சு. டிஸ்பிளே வந்துருச்சு. ஓகே, அப்போது எந்த இஷ்யூ இல்லை. மேபி எதாவது லூஸ் கனெக்ஷனாக இருக்கலாம். 2.6 amps எடுக்குது சார்ஜிங்க்கு. சார்ஜிங் ப்ளஸ் ஒர்க்காக இருக்குது. 56%, 57. ஓகே, சார்ஜ் ஆகுது. இதில் எதுவும் ஃபைல்ஸ் இருக்காது. ஸோ நம்ம டைரெக்டாக விண்டோஸ் 11 இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஷட் டவுன், பேக் கவர் போட்டுட்டு விண்டோஸ் 11 இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஒரு 5 minutes வெயிட் பண்ணிடலாம். ப்ளஸ் ப்ரோம் போட்டாச்சு. ஃபைனலாக இந்த ரப்பர் தான் மாட்டிகிட்ருக்கோம். அந்த எண்டு இந்த எண்டு போட்டுட்டு நடுவில் அமுத்தி விட்டுடலாம். டிவிடி டிரைவ் எடுத்து போட்டுடலாம். ஸோ இப்படி தான் ஃபிட் பண்ணோம் டிவிடி டிரைவை.
புது கேடி வாங்கும்போது இந்த ஸ்பிளிட்டட் பார்ட் வந்து கீழே இருக்க மாதிரி போடணும். இப்போ செக் பண்ணலாம் எவ்வளோ நேரம் ஆகுது ஆன் ஆகிறதுக்கு. இதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட 1 மினிட் கிட்ட ஆச்சு. ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, ஆல்மோஸ்ட்டு ஒரு 25 கிட்டத்தட்ட ஒரு 25 செகண்ட்ஸில் வந்துடுது. 1 மினிட்லேருந்து 25 செகண்ட்ஸில் ஆன் ஆயிடுது. இது இம்ப்ரூவ்மெண்ட்னா கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட்டு தான். ஏன்னா இது மட்டும் இல்லை, எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும் இனிமேல். NVMe போட்டிருந்தா இன்னும் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கும். பட்டு பட்ஜெட்னால நம்ம அது போட முடியல. விண்டோஸ் 11 இன்ஸ்டால் பண்ணிடலாம். வாய்ஸ் போட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே வாய்ஸ் இருக்குது. பென்ட்ரைவ் ரூல்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. டார்கெட் டிவைஸ் ISO தான். செலக்ட். இதில் விண்டோஸ் 11 ஓப்பன், விண்டோஸ் இன்ஸ்டாலேஷன், GPT தான் கொடுக்கணும். MBR கொடுத்தோம்னா லெகசி அந்த பூட்டில் போகும். GPT கொடுத்தோம்னா UEFI. இதெல்லாம் வந்து நியூ பயோஸ் வெர்ஷன்ஸோடது. ஸோ UEFI GPT கொடுத்தாச்சு. NTFS ஃபார்மெட்டு தான் டிஃபால்ட்டில் இருக்கும். வேறு ரீடிங்லாம் வேண்டாம், அவ்வளோதான். ஸ்டார்ட். ஓகே, மார்னிங் டெலிட். எனக்கு டேட்டா வேண்டாம். ஓகே, கம்ப்ளீட் ஆகட்டும். ஓகே, OS இன்ஸ்டால் ஆயிடுச்சு. மன்னிக்கணும், OS பூட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு பென்ட்ரைவ் எடுத்துக்கலாம். க்ளோஸ். இது நார்மல் பென்ட்ரைவ், நார்மல் போர்ட்டு. இங்கே வந்து USB 3.1 இருக்குது, அங்கே போட்டாச்சு. ஓகே, ஆன் பண்ணுறேன். பூட் பண்ணிடலாம். இப்போது பூட் பண்ணி விண்டோஸ் 11 இன்ஸ்டால் பண்ணிடலாம். எஸ்கேப் ஆடுறேன். விண்டோஸ் 10 போயிடுச்சு. இந்த ரீஸ்டார்ட் கொடுத்துருக்கேன். ஓகே, எஸ்கேப். ஓகே, இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக். MUUN இருக்கு. இந்த மாதிரிலாம் இது மாதிரி பார்த்ததில்ல. இதில் F9 ஃபங்க்ஷன் F9 ஒர்க் ஆகல. F2 ஒர்க் ஆகுது. F9 ஓகே, ஒர்க் ஆகுது. நம்மளோட டிஸ்கண்டாக தான் இருக்குது. ஓகே, இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிடலாம்.
ஓகே, ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. கண்ட்ரி இந்தியா. மவுஸ் பட வேலை செய்யல. To set up your device using a screen reader, turn on narrator by pressing Windows and Control and Enter. For more accessibility features, press Windows and U, or select the accessibility icon in the bottom corner. மவுஸ் வேலை செய்யுங்க. இந்த ஸ்க்ரீன் அப்படியே ஸ்டக்காக நின்றுச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் நகர மாட்டேங்குது. என்ன ட்ரை பண்ணாலும் ஒன்றும் நகர மாட்டேங்குது. ஆஃப் ஆயிடுச்சு. திருப்பியும் ஆன் பண்ணுறேன். விண்டோஸ் 11 இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வேலை செய்யுது. இந்தியா எஸ். ஓகே, எல்லாம் இன்ஸ்டால் ஆகி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பேசிக்காக பண்ண வேண்டியது பண்ணிடலாம். சார்ட் பை நேம், வியூ, ஐகான், auto arrange, personalize, you want themes, list of icons, computer, apply, okay. Run by no. Okay, next display, okay. இது 720 பிக்சல்ஸ் தான் போல. ஓகே, அவ்வளோதான். நமக்கு வேணுங்கிற ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. விண்டோஸ் 11. இனி பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் போட்டு இதை கன்க்ளூட் பண்ணிடலாம். ஓகே.